120 மேக்கோ கத்துனா அப்படிதான் இருக்கும். பின்னால பாருங்க, பஞ்சவரம் கிளிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் தான் ஹம்பாந்தோட்ட பேர்ட்ஸ் பார்க். ஸோ இது பேர்ட்ஸ் பார்க் அண்ட் ரிசர்ச் சென்டர். ஸோ இங்கே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இங்கே வந்து எக்கச்சக்கமான பேர்ட் வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா பேர்ட் வெரைட்டிஸுக்கும் வந்து ஃபீட் பண்ணலாம் அண்ட் தென் ப்ளஸ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதில் டிக்கெட்ஸ் என்ன மாதிரி சார்ஜஸ் இது எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. and then stay tuned with us. மேக்கோ கத்துனா அப்படிதான் இருக்கு. பஞ்சவரம் கிளிக்கே டப் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. மண்டை கோல்ட் கலர். இங்கே ஹெல்மெட் போட்டு விட்ட மாதிரி அந்த இது தெரிந்தானே உனக்கு, அந்த டீனேஜ் மியூட்டன்ட் நிஞ்சா டர்ட்டில்ஸ்ல வரும் அந்த ஹெல்மெட் மாதிரி இருக்கு. மேலே நான் பார்த்த பேர்ட் பார்க்கல. இன்குபேட்டரில் வந்து முட்டையை வச்சு அதை கவனிக்கிற ஆட்களில் சரி.
பேர்ட் பார்க்கில் வந்து நாங்கள் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸை பார்த்தோம். அதே நேரத்தில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். நான் நினைக்கவே இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் நாங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஸோ இங்கே பேர்ட் பார்க்க வாராக்கள் நீங்கள் நடந்து போகிறத தவிர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டைமை வந்து மிச்சம் பிடிச்சி கொள்ளலாம். அதாவது இங்கே வந்து எப்படி அவங்க காசு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அடல்ட்ஸுக்கு வந்து 1000 ரூபீஸும், அதே இதில் வந்து சில்ட்ரன்ஸுக்கு வந்து 500 ரூபீஸும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 0 to 3 years வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் சார்ஜும் கொடுத்து கொண்டு இருக்காங்க ஸ்ரீலங்கன்ஸுக்கு. ஸோ ஃபாரினர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு இது இருக்குது. அண்ட் தென் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போன வெஹிக்கிள், அதாவது எங்களை கூட்டிகிட்டு போன வெஹிக்கிளுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக 5000 வந்து பே பண்ணியிருக்கோம், அவ்வளவும் தான். ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் தென் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீடியோவில் நடுவில் வந்து உங்களுக்கு இந்த 2-3 பேர்ட் கேஜஸுக்கு போயிட்டு ஃபீட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஃபீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேஜுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபீஸில் டோக்கன் எடுக்க வேண்டியிருக்கு இந்த டைம். நான் எடுத்த மாதிரி நீங்களும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னு உங்களோட ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களே வடிவாக எடுத்து தருவாங்க. ஸோ டோன்ட் வரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சின்ன பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃப்ரீ, சரியா? 0 to 3 years வரைக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு ஃப்ரீ. ஸோ அப்படி வாராக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் இல்லாமல் ஒன்று உங்களுக்கு அப்படி பயமாக இருக்கும்னு சொன்னால் இந்த மாதிரி ஜாக்கெட் ஒன்று போட்டு கொடுங்க, சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ்வளோ பெருசாக ஒன்றுமே இல்லை. அவங்களே வந்து சாப்பிட்டு சத்தம் போடாமல் போயிடுவாங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கட்டாயம் உங்களுக்கு தேவை. ஓகே, ஹேவ் அ நைஸ் டே. தென் see you later, bye. until then ஒரு நல்ல இன்னொரு vlog-ஓட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் தான் அவங்க மிஸ்டர் நக்கா. பாய்.